டு டேஸ்ட் ஆஃப் மன்னடி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு ஜெல்லி. ஆரஞ்சு வச்சு எவ்வளோ ஈஸியாக ஜெல்லி வீட்டிலே செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரஞ்சு ஜெல்லி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 4 ஆரஞ்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் திருவின தேங்காய், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், சர்க்கரை 2 ஸ்பூன். இப்போ இந்த ஆரஞ்சை தண்ணி சேர்க்காமல் ஜூஸ் புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆரஞ்சை நல்லா ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் இந்த நம்ம எடுத்து வச்சுருந்த ஆரஞ்சு ஜூஸை சேர்த்துட்டோம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அதில் 2 ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த சர்க்கரையை. உங்களுக்கு ஆரஞ்சு நல்லாவே இனிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் சர்க்கரையை கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் சர்க்கரை வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்னோடய ஆரஞ்சு நல்லாவே இனிப்பாக இருந்துச்சு, அதனால் நான் வெறும் 2 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இது கொஞ்சம் நல்லா சூடாகிடுச்சு, கொதி வர மாதிரி இருக்குது. இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி விடாமல் அதை நல்லா கிண்டணும், கட்டி விழுந்துடக்கூடாது. கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அது கொதி வரட்டும், பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. எப்படி கட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னும் 1 நிமிஷம் கொதிக்கணும். அது கொதிக்கும் போதே அந்த ஆரஞ்சு ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா வருது. நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டியாக இருந்துருச்சுன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஜெல்லி செட் பண்ணுறதுக்கு 3 கிளாஸில் நான் பட்டர் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இந்த கிளாஸில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த 3 கிளாஸ்லேயும் செட் பண்ணிட்டோம். இது ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஜெல்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட ஜெல்லி எவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். ஒரு கத்தி எடுத்து சைடுலலாம் கொஞ்சம் அப்படியே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் அப்படியே மாற்றுவோம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள் ஜெல்லி. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துருக்க ஜெல்லியை நம்ம துருவின தேங்காயில் அப்படியே கோட்டிங் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணும்னா பண்ணிக்கலாம், இல்லாட்டி அப்படியே சாப்பிடலாம். இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன்.
நம்மளோட ஜெல்லியை சர்க்கரையில் கோட் பண்ணியும் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஈஸி ஆரஞ்சு ஜெல்லி ரெடி. கண்டிப்பாக இதை உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ.